வணக்கம். சந்தைக்கு புதுசு என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் இணைவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தடவை புதுசாக வந்திருக்கு காஃபி மேக்கர்னு வந்திருக்கு. இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு ட்ராவல் பர்பஸ்க்கு யூஸ் ஆகும், வீட்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா இடத்துலையும் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி மிக ஸ்மால் சைஸ், ரொம்ப சின்ன சைஸு. இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. கரண்ட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி வரும். இதில் உங்களுக்கு காஃபி பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஃபில்டர் காஃபி மட்டும் ரெடி பண்ணிவிட்டு பால் நீங்கள் ரெடி பண்ணி அதுலேருந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா 1500 ரூபா கிட்ட வருது. இதில் உங்களுக்கு மெயின் யூஸ் என்னென்னா எங்கே வேணால் கொண்டு போய் யூஸ் பண்ணலாம். மல்டி பர்பஸாக யூஸ் ஆகும், சீக்கிரமாகவும் ரெடி ஆகிடும். இதில் ஒரு கெஸ்ட் வராங்க, யாரும் வந்தால் டக்குன்னு நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்து பிளெண்டர்னு சொல்லுது. மல்டி பர்பஸ் 3 in 1 யூஸ் பண்ணுற மாதிரி வரும். இதில் உங்கள் மில்க் ஷேக் ரெடி பண்ணலாம், எக்லாம் பீட் பண்ணுற மாதிரி வரும், வேறு ஐஸ்கிரீம் தேவையான ஐட்டம்ஸ்லாம் ரெடி பண்ணுறது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இதுவும் கரண்ட்டில் யூஸ் பண்ணுறது தான். இதுவும் மிக ஈஸியாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ராவல் பர்பஸ்க்கும் யூஸ் ஆகும். 2 கலரில் வருது. இதில் அதிகமாக உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இதோட விலையை பார்த்தீங்கன்னா 1800 ரூபா கிட்ட வரும். இதில் இன்னொன்று 2000 ரூபா கிட்ட வரும். 2 ரேட்டில் இருக்குது. அந்த குவாலிட்டி, அந்த வாட்ஸ் மாறும், அதுக்கேற்ற மாதிரி ரேட் மாறுது. இது பார்த்தீங்கன்னா மேனுவலாக யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு கரண்ட்டே தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இதில் கட் பண்ணி வச்சுட்டு, ஜஸ்ட் ஒரு முழு ஆப்பிள் கூட நீங்கள் இதில் முழுசாக போடலாம். முழு சாத்துக்குடி தோலை உரிச்சிட்டு போட்டு ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி இப்படியே ரொட்டேட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஜூஸ் வந்துடும். எல்லாமே மேனுவல் தான். வாஷ் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஈஸி. எல்லாமே தனித்தனியாக எடுத்துக்கலாம். கலட்டி வாஷ் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் ஈஸி தான். ட்ராவல் பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரைஸ் குக்கர் பார்த்தீங்கன்னா இதுவும் ட்ராவல் பர்பஸ் தான், எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இதில் நீங்கள் ரைஸ் செஞ்சுக்கலாம். இட்லி, இதுக்குள்ளே இட்லி கிட்டுன்னு தனியாக வருது, அதை வாங்கி வச்சு இட்லி நீங்கள் ரெடி பண்ணலாம், நூடுல்ஸ் ரெடி பண்ணலாம், மில்க் கூட நீங்கள் டைரெக்டாக இதில் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸி. வாட்டர் ரெகுலராக கெட்டில் மாதிரி யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே கிளாஸ் லிட் இருக்குது, ஈஸியாக யூஸ் ஆகும் உங்களுக்கு வாஷ் பண்ணுறது. சீக்கிரமாக குக்கிங் ரெடி ஆகும். ட்ராவல் பர்பஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ராவலிங்கு நல்லா யூஸ் பண்ணலாம். இது மல்டி பர்பஸாக யூஸ் ஆகும். இது நல்ல கிட், நல்ல கலர்ஃபுல்லாக இதில் வருது. இதை வந்து 1400 அந்த ரேஞ்சு கிட்ட வரும். இதில் ஒரு பொருளுக்கும் கலர் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் 2 கலர் வரும். ஒரு மாடலுக்கும் 2 கலர் வரும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து வீட்டுக்கு யூஸ் ஆகும். இது விலையும் ரொம்ப ரீசனபிளாக இருக்கலாம். வீட்டுக்கு வாங்கி நீங்கள் நிறைவாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த ஒரு அதிகமான பண செலவு ஆகாது. நல்லா வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வாங்கி நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் அடுத்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.